ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் மீடியா. மாஸ் மீடியாவில் நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா குர்த்தி செட்டு வாங்கியிருந்தாங்க. அதாவது பேண்ட்டு ஷாலோட சேர்த்து. இது வந்து டபுள் எக்ஸல். இது வந்து 380 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் கொடுத்துருந்தேன். டபுள் எக்ஸல் சைஸு. உங்களுக்கு பேண்ட்டு ஷாலுமே டபுள் எக்ஸல் சைஸ் தான் வரும். நல்ல குவாலிட்டியான பேண்ட்டு ஷாலு தான், லோ குவாலிட்டி நம்ம பண்ணுறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா 2 கலர் எடுத்திருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர். ரெண்டுமே வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா, செமி அம்பர்லா. முன்னாடி வந்து சின்னதாக ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கட்டு வரும். 3/4 ஹேண்டு. உங்களுக்கு வந்து லெக்கின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான லெக்கின்ஸ் தான், லோ குவாலிட்டி வராது. ஸோ இந்த 2 பீஸும் நம்மக்கிட்ட கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க. கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிரே கலர் ப்ளஸ் வந்து நேவி ப்ளூ கலர் ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காம்போ குர்தீஸ் இருக்குது. எக்ஸல்லேருந்து 5XL வரைக்குமே காம்போ குர்தீஸ் அவைலபிள் இருக்குது. அது நம்ம கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க. XL to 5XL வந்து உங்களுக்கு 499லேருந்து LM சைஸ் கூட அவைலபிள். 499லேருந்து உங்களுக்கு 599 வரைக்கும் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கும் இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா, சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு பேண்ட்டு ஷாலு குர்தி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இதுவுமே எடுத்திருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி குர்தி செட்டும் இருக்குது, உங்களுக்கு காம்போ குர்தீஸ் மட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது அம்பர்லா மாடலில். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.